இருந்து டாக்டர் ஷியாம் பாலசுப்ரமணியன் அவரை கூப்பிடுறேன். கவி அவரோட இது ஆடியோவை மியூட் பண்ண முடியுமா பாருங்க, அன்மியூட் பண்ண முடியுமான்ட்டு. ஸோ ஷியாம் பாலசுப்ரமணியன் வந்து எனக்கு வந்து ஒரு 30 வருஷம் மேல தெரியும், என்னோட ஆருயிர் நண்பரு. அது இல்லாம அவரு சாதிச்ச சாதனைகள் அதிகம், அதை பத்தி சொல்லிக்கிட்டே இங்க இருக்க முடியாது. அவர் உணர்வகற்றியல் இல்ல மயக்கவியல் துறையில கன்சல்டன்டா இருக்காரு. பல்கலைக்கழக மருத்துவமனை கவென்ட்ரி மற்றும் வார்விக்ஷயரோட அசோசியேட் மெடிக்கல் டைரக்டர், அதாவது அதோட தலைமை பொறுப்புல இருக்காரு. சோ தலைமை பண்பை பத்தி ஏதாவது ஒரு பாட்டு, எப்படி நம்ம கம்யூனிகேஷன் பண்ணணும், அதாவது எப்படி நம்ம பேசணும், இதை பத்தி பேசணும்னா நான் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்போது ஷியாம் கிட்ட தான் அட்வைஸ் கேட்பேன். சோ ஷியாமை தவிர இந்த பாட்டை வந்து ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கறது, அதுக்கான நீதியை கொடுக்க யாராலையும் முடியாது. அவன் இதை சொன்ன உடனே அடுத்த செகண்டே இந்த பாட்டை சொன்னா, இதுல நம்ம நிறைய கருத்தை தெரிஞ்சுக்க போறோம். ஷியாம், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் கமிங். நன்றி வாசு. பேசுறது கேக்குதா? நல்லா கேக்குது, அருமையா கேக்குது, தாராளமா தொடரலாம். சந்தோஷம். அதான் இப்போ இந்த NHSல வேலை செய்யறவங்களுக்கு தெரியும், இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து சேரும்போது, ஹாஸ்பிட்டல்ல சேரும்போது இந்த மேண்டேட்டரி இண்டக்ஷன்ல கம்யூனிகேஷன் ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அதுல ஒரு ட்ரைனிங் வந்து SBAR, நிறைய பேருக்கு இங்க தெரிஞ்சிருக்கும் SBAR ட்ரைனிங்னு. அது என்னன்னாக்க எஸ் சிச்சுவேஷன், பேக்ரவுண்ட், அசஸ்மெண்ட், ரெக்கமெண்டேஷன். ஒரு சிக்கு ஒரு நோயாளியை பத்தி கன்சல்டன்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது வளன டைமை வேஸ்ட் பண்ணாம சுருக்கமா கிளீனா அதை பத்தி சொல்றது, இதுதான் SBAR ட்ரைனிங். சூழ்நிலை என்ன, பின்னணி என்ன, உன்னோட அபிப்பிராயம் என்ன, என்ன செய்யலாம், அதை வந்து சொல்லணும். இன்னொரு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இந்த ரோல் பிளே பண்ணுவாங்க இந்த இண்டக்ஷன் போது. இந்த மாதிரி ரோல் பிளே அது இதுதான் இல்லாம ஒரே பாட்டுல இந்த SBAR வந்து பாயிண்டா புட்டு வச்சிருக்கிறது வந்து கவி பேரரசர் கம்பர். இந்த பாட்டு பாக்குறீங்க. கண்டனன் கற்பிணிக்கு அணியை கண்களால், தென் திரை அலை கடல் இலங்கை தென்னகர், அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டு உல துயரும் என்று அனுமன் பண்ணுவான். ஒவ்வொரு வார்த்தையும் இதுக்கு முன்னாடி பேசின எல்லாரும் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு 1000 பொருள்கள் இருக்கு. இது இப்ப வந்து ராமர் தெய்வ பிறவியா இருந்தாலும் இந்த ராமாயணத்துல ஒரு மனுஷன், அவர் வந்து ரொம்ப நாளா சீதையா பார்க்காம ஆங்ஸைட்டியா இருக்கிறாரு, டிப்ரெஷன்ல இருக்கிறாரு, அட்ரிலின் லெவல் அதிகமா இருக்கு. இந்த சமயத்துல வந்து நான் சீதா வந்து நீ அனுப்பிச்சீங்கல்ல, பார்த்தேன்ல அப்படிங்கிறதுக்குள்ளேயே அவருக்கு வேசாவைகள் அட்டாக் வந்தாலும் வந்துடும். அதனால சொன்ன வார்த்தையை ரெசிசிடேஷன் வார்த்தை என்னது? கண்டேன், பார்த்துட்டேன். ஓகே, முதல்ல பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் மத்தைய சொல்லு. கண்டனன். அப்புறம் என்னது? ராமர் மேல பயங்கரமான அபிமானம் அனுமா இருக்கு. அவர் வந்து இந்த கதையோட ஹீரோ. இப்போ வந்து இன்வேரியபிளி ராமர் கேட்பாரு, சீதா ஓகேயா, ஏதாவது பிசிக்கலா அசால்ட் பண்ணிட்டீங்களா, ஏதாவது அது மாதிரி கேட்பாரு. அந்த மாதிரி கேட்டு இப்ப இந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, பட்டிமன்றத்தை விதண்டாவாதம் பண்ணுவாங்க. ராமர் கேட்டது நியாயமா தப்பா, இது மாதிரி சந்தேகப்படலாமான்னு. அந்த பிரச்சனையே வைக்க கூடாதுங்கிறதுக்காக என்ன சொன்னாரு? ஆர்னமெண்ட் ஃபார் சேஸ்ட், கற்பிணிக்கு அணியை சொல்லிட்டார். ஓகே, ப்ராப்ளம் சால்வ்டு. அடுத்தது கண்களால். இந்த கண்களாலுங்கிறத பத்தியே ஒரு PhD பண்ண முடியும். ஏன்னா கண்டனன் அப்படின்னாலே, பார்த்தேன் அப்படின்னாலே எதால பார்க்க முடியும்? மூக்காலைய பார்க்க முடியும், நாக்காலைய பார்க்க முடியும், கண்ணாலதான் பார்க்க முடியும். அப்புறம் கண்களால் அப்படிங்கிறாரு. அதுக்கு காரணம் இருக்கு. கண்களால்னு சொன்னது ஆஞ்சநேயர் கண்களால் கிடையாது, சீதையோட கண்களால். அவ கண்ணை பார்த்தேன், கற்பனுக்கு அணியை. அவ கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சது அது சீதை தான், கற்புடன் இருக்கிறாள் தான். பிற்காலத்துல ஷேக்ஸ்பியர் வந்து அழகா எழுதுவாரு, ஐஸ் ஆர் தி விண்டோ டு தி சோல். கண்கள் தான் ஆன்மாவோட ஜன்னல் அப்படின்னு எழுதுவாரு. இந்த மாதிரி எக்ஸ்பிளிசிட்டா எழுதாம ஒரே வார்த்தையெல்லாம் முடிச்சாரு கம்பர், கண்களால். சோ கண்ணை பார்த்தேன், ஏன்னா கூனி குறுகி உட்கார்ந்து இருக்கிறா சீதை. ராமர் கொடுத்த அந்த வர்ணனையில சீதை எப்படி இருப்பாங்கிறதெல்லாம் வந்து அனுமாரால கண்டுபிடிக்க முடியல. அவ கண்ணை பார்த்த உத்தமி, அது தெரிஞ்சது. ஓகே, இப்போ உயிரோட இருக்காங்கிறது சொல்லியாச்சு, எப்படி இருக்காங்கிறது சொல்லியாச்சு, எங்க இருக்கான்னு சொல்லணும்ல. ராமர் கேட்கறதுக்கு சான்ஸ வாய்ப்பே கொடுக்கல. கண்களால் தென் திரை அலைக்கடல் இலங்கை தென்னகர், கடலை தாண்டி சவுத்துல இருக்க ஸ்ரீலங்கா அங்க இருக்கிறாரு. ஏன்னா அனுமாருக்கு தெரியும் போயிருக்கிறாரு.
ஆனா ராமருக்கு ஸ்ரீலங்கா எங்க இருக்குங்கிறது தெரியாது. கூகுள் மேப்பை எடுத்து சொல்லிட்டாரு, சவுத்துல இருக்கு, கடலை தாண்டி இருக்கு, அங்கதான். சோ அடுத்த பாயிண்ட்டும் கிளியர்டு, முடிஞ்சு போச்சு. அடுத்தது இப்போ இருக்கா ஆஞ்சநேயர் வந்து வீரம், அவரால் போக முடியும். இப்ப மத்தவங்களால போக முடியுமா? இன்னும் ராமருக்கு ஒரு எலிமெண்ட் ஆஃப் ஆங்ஸைட்டி இருக்கு. சரிப்பா, நீ பார்த்துட்டு வந்துட்ட, நான் போய் பார்க்க முடியுமா? என்ன சொல்லுவாங்க, ஆஞ்சநேயருக்கு தன்னோட வீரம் தெரியாது, தன்னோட வலிமை தெரியாது, யாராவது சொன்னாதான் தெரியும்னு. அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் இப்ப ராமருக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? அண்டர் நாயகா, உலக நாயகனே, தேவருக்கு தலைவனே, உன்னால முடியலன்னா வேற யாரால முடியும்? சோ அவருக்கே இப்ப எந்தூசியாஸ்டிக்கா சொல்றாரு, அண்டர் நாயகா, இனி துரத்தி ஐயமும் பண்டு உல துயரும், இனிமேல கவலை கிடையாது, நீ திருப்பி அவளை பார்க்க முடியாதுங்கிற கவலை கிடையாது, சந்தேகம் கிடையாது, திருப்பி கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களாங்கிற சந்தேகம் கிடையாது. அவ்வளவுதான். இனிமேல நம்ம ஸ்ட்ராட்டஜியா போட்டு ஊருக்கு போய் கூட்டிட்டு வர வேண்டியதுதான் பாக்கி. பண்டு உல துயரும் என்று அனுமன் பண்ணுவான். முடிஞ்சிருச்சு எல்லாம். அவர் ராமர் கேட்க வேண்டிய எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, எந்த ஊர்ல இருக்கிறாங்க, கொண்டு வர முடியுமா முடியாதா? என்டையர் சுந்தர காண்டமுமே ஒரு 4 வரியில சக்சிண்டா சுருக்கி சொல்லி முடிச்சாச்சு. இப்ப இந்த ட்விட்டர் இருக்கு, இந்த ட்விட்டர்ல 280 கேரக்டர் வரைக்கும் நம்ம எழுத முடியும். அதுக்கு முன்னாடி 140 கேரக்டர் தான் என்டர் பண்ண முடியும். பட் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, 140 கேரக்டர்ஸ்ல எப்படி ஒரு மெசேஜை சொல்ல முடியும் அப்படின்னு பிரஷர் கொடுத்ததால ட்விட்டர்ல என்ன பண்ணா அதை 80 கேரக்டர்ஸா மாத்தினான். ஆனா இந்த பாட்டை பார்த்தா எக்ஸாக்ட்லி 80 கேரக்டர், 80 கேரக்டர்ஸ், 20 வார்த்தை, அவ்வளவுதான். 80 கேரக்டர் 20 வார்த்தையில அழகா என்டையர் சுந்தரகாண்டத்தையும் சக்சிண்டா ட்வீட் பண்ண வரலாற்றுல முதல் ட்விட்டர் மெசேஜ் போட்டது யாருன்னாக்க அனுமார். அதனாலதான் கவி சக்கரவர்த்தி கம்பர், காவிய சக்கரவர்த்தி ராமர். ஆனா கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புக்கு சக்கரவர்த்தினாக்க ஆஞ்சநேயர் தான். அதனால இந்த பாட்டை எடுத்தேன். வாய்ப்புக்கு நன்றி. இதை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த வாசுக்கும் ரைஸ் ஃபவுண்டேஷனுக்கும் மிக்க நன்றி. ரொம்ப நன்றி ஷாம், ரொம்ப நன்றி. அதான் அங்க சைட்ல படிச்சுக்கிட்டு வரேன். சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்தாய் சூத்திரதாரி அப்படின்னு வைத்தியராகவன் சார் போட்டிருக்காரு. வீரா போட்டிருக்காரு உலக நாயகன் ஷியாம். கரெக்டான வேர்டு, உலக நாயகன் தான். அதான் பேசும்போது எப்படி மக்களை சிந்திக்க வச்சு சிரிக்க வைக்க முடியும்ன்றதுக்கு ஷியாம் தான் எடுத்துக்காட்டு.